இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம். இதை வந்து மிக்ஸி ஜாடியில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதையுமே நம்ம சேர்த்து நல்லா வந்து கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையானது அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 10-12 அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இது கூடவே கசகசா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுப்பில் வந்து கடாய் வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கோங்க. கூடவே வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது பொரிஞ்சதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது கூடவே 10-12 அளவு பூண்டு வந்து நல்லா பொடிசாக நறுக்கி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்துக்கோங்க. இது செவந்ததுமே ஒரு பச்சை மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையுமே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரணும். மெயினாக வந்து பூண்டு, மிளகு, மஞ்சள் தூள் இது எல்லாமே நம்ம வந்து இதில் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நெஞ்சு சளி பிடிச்சிருந்ததுன்னா நல்லா சரியாகும். இந்த நண்டு கிரேவிக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்ததுமே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொரப்பான பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வறுத்து நம்ம சேர்க்கலை, அதனால் நம்ம நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 தக்காளியை நல்லா பழுத்த தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையுமே இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க தேவைக்கேற்ற மாதிரி. ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போது நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சிவப்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் தனியாத்தூள் அதையுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. ஸோ 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு திக்கான பதத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி கலந்து அதையுமே சேர்த்து நல்லா வந்து ஒரு திக்கான பதத்துக்கு கொண்டு வந்துருங்க. நல்லா கொதி வரும்போது இது நல்லா திக்காகும். இதை வந்து குறைஞ்சது ஒரு 2 நிமிஷம் வந்து வேக விடுங்க. அப்போ தான் வந்து அதோட ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா வந்து ஒரு திக்கான பேஸ்ட்டுக்கு வரும். நமக்கு வந்து கிரேவி வந்து வரணுன்னா நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கிலோ அளவுக்கு நண்டு வாங்கியிருக்கேன். அது க்ளீன் பண்ணவும் எனக்கு 700 கிராம் கிடச்சிது. நான் இதில் இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். நண்டு சேர்த்ததும் குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது நம்ம மூடி போட்டு நல்லா வேக விடணும். அப்போ தான் வந்து நமக்கு கிரேவி கிடைக்கும். நம்ம வந்து இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு நம்மளுடைய நண்டு கிரேவி. அவ்வளோதாங்க, நம்மளுடைய நெஞ்சு சளியை போக்கக்கூடிய நண்டு கிரேவி வந்து அருமையான சுவையில் ரெடி ஆகிருக்கு. இதுக்கு மேலவே வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை தலைகளை தூவி விட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும்.
இது வந்து ரொம்பவே வந்து நல்லதுங்க. மாசத்துல ஒரு முறையாவது உங்க வீட்ல செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எல்லோரும் இன்புற்று இருங்கள். நன்றி.